Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ Southern Railwaysல various vacancies available இருக்கு அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்திருக்காங்க. அதற்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படி பத்தி பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் பிரஸ் பண்ணி உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். இதாங்க அவங்க கொடுத்திருக்க ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். Southern Railway Recruitment அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சென்னையில இந்த வேகன்சி அவைலபிள் இருக்கு. மத்திய அரசின் வேலை வாய்ப்பு ரெகுலர் பேசிஸ்ல அவைலபிள் இருக்குங்க. 21 ஸ்போர்ட்ஸ் பர்சன் வேகன்சி. இதற்கான கடைசி தேதியா ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் கடைசி தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் வழியா தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் வழியா அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க என்னென்ன வேகன்சி அப்படின்னு பார்த்தோம்னா லெவல் 4 and 5ல 5 வேகன்சி, லெவல் 3 and 2ல 16 வேகன்சி அவைலபிள் இருக்கு. மொத்தம் 21 வேகன்சி அவைலபிள் இருக்கதா கொடுத்திருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சன்ல பாஸ்கெட் பால், கிரிக்கெட், வாலிபால், ஹாக்கி, ஸ்விம்மிங் அப்படின்னு சொல்லிட்டு மென் அண்ட் விமன் ரெண்டு பேருக்குமே இந்த வேகன்சி அவைலபிள் இருக்கதா கொடுத்திருக்காங்க. ஸோ இது என்னென்ன வேகன்சி சொல்லிட்டு பிரிச்சும் கொடுத்திருக்காங்க பாருங்க. லெவல் 4 and 5ல இந்த கேட்டகரியும், லெவல் 2 and 3ல இந்த கேட்டகரி அவைலபிள் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. 16 வேகன்சி அவைலபிள் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அண்ட் லெவல் 2 and 3க்கு மினிமம் குவாலிஃபிகேஷனா 12th வந்து பாஸ் பண்ணிதால் போதுமானது. லெவல் 4 and 5க்கு கிராஜுவேஷன் கண்டிப்பா வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க கிளர்க்கமா டைபிஸ்டா அப்பாயிண்ட் பண்ண இருக்கிறதா இருந்தீங்கன்னா ஸோ நீங்க வந்து டைப்பிங் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. கோர்ஸ் அச்சீவ் பண்ணியிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி பி, கேட்டகரி சின்னு வந்து கொடுத்திருக்காங்க. வேர்ல்ட் கப் இந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. மினிமம் நார்ம்ஸ் ஃபார் த ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு மினிமம் நார்ம்ஸோட டீட்டெயிலும் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த நார்ம்ஸ் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுங்க. இதற்கான ஏஜ் லிமிட் 18ல இருந்து 25 வரைக்கும் இருக்கலாம். இதற்கான சேலரியா லெவல் 2 and 3க்கு 19,900ல இருந்து 21,000 வரைக்கும் சேலரி கொடுத்திருக்காங்க. லெவல் 4 and 5க்கு 25,500, 29,200 அப்படின்னு சேலரி கொடுத்திருக்காங்க. இதற்கான செலக்ஷன் ப்ராசஸ் ட்ரையல் அண்ட் எவால்வேஷன் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களோ அந்த ஸ்போர்ட்ஸ்ல ட்ரையல் அண்ட் எவால்வேஷன் சொல்லியிருக்காங்க. பிளஸ் உங்களோட எஜுகேஷன் அச்சீவ்மெண்ட்ஸ் பத்தியும் கொடுத்திருக்காங்க. அதுவும் வந்து செலக்ஷன் ப்ராசஸ்ல வந்து எடுக்க போறதாவும் கொடுத்திருக்காங்க. இதற்கான ஃபீஸும் இருக்குங்க. ஆன்லைன் வழியா நம்ம அப்ளை பண்றதுக்கான ஃபீஸும் இருக்குங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் எல்லாருக்கும் 500 rupees ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விமன் கேண்டிடேட்ஸ், SC/ST கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே வந்து 250 rupees வந்து ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்றதுன்னா ஆன்லைன் வழியா தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான அஃபிஷியல் சைட்க்கான லிங்கோ கொடுத்திருக்காங்க. ஸோ இதற்கான கடைசி தேதி பத்தி டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்களோட அஃபிஷியல் சைட்ல எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதாங்க அவங்களோட அஃபிஷியல் ஒரு பேப்பர் நோட்டிஃபிகேஷன் கொடுத்திருக்காங்க. சவுத்தர்ன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் சென்னையில வேகன்சி அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்த எல்லா டீட்டெயிலுமே இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்திருக்கு. பேமெண்ட் டீடைல்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் எப்படி நம்ம அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இது அவங்களோட அஃபிஷியல் சைட். இதுல தான் அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்திருக்காங்க. ஆல்ரெடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா எக்ஸிஸ்டிங் யூசர்ல போயிட்டு டைரக்டா லாகின் பண்ணி நீங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ண இருக்கீங்க அப்படின்னா நியூ யூசரை வந்து கிளிக் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். இவங்க கேட்டிருக்க இந்த பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்து OTP சென்ட் பண்ணி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க, குவாலிஃபைடா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ட்ரெஸ்டடாகவும் குவாலிஃபைடா இருக்காங்கன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி அப்ளை பண்ண சொல்லுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க், அப்ளிகேஷன் ஃபார்ம்க்கான லிங்க் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அவைலபிள் இருக்குங்க. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.